friends, welcome to the channel. நான் தான் உங்கள் தியரி ஃபேக்ஸ் தஸ்லிமா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனித உடல்கள் பற்றி 7 தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், மனிதனின் வாய் ஒவ்வொரு நாளும் 1 லிட்டர் உமிழ்நீரை உற்பத்தி செய்கிறது. செகண்ட், நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் உங்கள் மூளை மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். தேர்ட், மனிதனின் ஒவ்வொரு ஆண்டு சுமார் 4 கிலோ தோல் செல்களை இழக்கின்றான். ஃபோர்த், உங்கள் இடது நுரையீரல் உங்கள் வலது பக்கத்தை விட 10% சிறியது. ஃபிஃப்த், ஒரு சராசரி நபர் ஒவ்வொரு நாளும் சுமார் 11,000 லிட்டர் காற்றை சுவாசிக்கிறார். சிக்ஸ்த், உங்கள் வாசனை உணர்வு உங்கள் சுவை உணர்வை விட அதிகம். செவன்த், மனிதன் ஒரே நேரத்தில் சுவாசிக்கவும் விழுங்கவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.